Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா Pulsar 135LS ல வந்து டைமிங் செயின் எப்படி அட்ஜஸ்ட்மென்ட் பண்றது பிளஸ் இன்ஜின் வால்வ் எப்படி அட்ஜஸ்ட்மென்ட் பண்றது அப்படினு தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. இது ரெண்டு அட்ஜஸ்ட்மென்ட் பண்றதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படினு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் பிக்கப் நல்லா இருக்கும், பிளஸ் மைலேஜ் நல்லா கிடைக்கும், இன்ஜின் நாய்ஸ் வந்து குறையும். இந்த மூணு ப்ராப்ளம் வந்து ஓவர் கம் ஆகும். இதை வந்து அட்ஜஸ்ட் பண்றதுக்கு என்னென்ன டூல் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா 8-9 ஸ்பேனர் எடுத்து வச்சிருக்கோம், 10-11 ஸ்பேனரு பிளஸ் 13 நம்பர் ஸ்பேனரு, 8 நம்பர் டி ஸ்பேனரு. அது போக பாத்தீங்கன்னா வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட் டூல், அது போக அனபேண்ட் பேக்கிங் வாங்கி வச்சிருக்கோம். இவ்வளவு டூல்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வண்டியோட ஐடலிங் ஸ்பீடு செட் பண்றதுக்காண்டி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சிருக்கேன். வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஐடலிங் ஸ்பீடு செட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பைக்கோட சைடு டோரை கலத்திக்கலாம். கலத்தும்போது சேஃப்டியாக கலத்தணும். அதுக்கப்புறம் பேக் சைடில் உள்ள சீட்டை கலத்துறதுக்காண்டி இதில் ஒரு புஷ் பண்ணுற இழுக்கிற மாதிரி ஒன்று இருக்கும். இது அப்படி இழுத்துனா பேக் சைடில் உள்ள சீட் கவர் தனியாக எடுத்துக்கலாம். இது 135 பைக்கில் மட்டும் தான் இந்த மாடலில் வரும். இப்போ பேக் சீட்டை கலத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சீட்டை கலத்துறதுக்காண்டி 10 நம்பர் ஸ்பேனர் வச்சு இதை கலத்தணும். இந்த போல்டை ரிமூவ் பண்ணால் தான் ஃப்ரண்ட் சீட்டை ரிமூவ் பண்ண முடியும். அப்போ தான் நம்மளால் ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியும். எந்தெந்த போல்ட்டை கலத்துறமோ அதே இடத்துல நம்ம மாட்டி வச்சிடணும். அப்படின்னா தான் நம்ம தேட வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஜஸ்ட்டு இப்படி தூக்கிட்டு இப்படி இழுத்தா போதும், ஃப்ரண்ட் சீட்டு தன்னாலே வந்துடும். அது போக நம்ம கலத்தின போல்ட்டை அதே மாதிரி மாட்டி வச்சிடணும். அதுக்கடுத்து வந்து டேங்கை ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி இதில் போட்டிருக்க 12 நம்பர் ஸ்பேனரை ரிமூவ் பண்ண போகிறோம். 13 நம்பர் ஸ்பேனரால் ரிமூவ் பண்ண போகிறோம். 13 நம்பர் ஸ்பேனர் வச்சு கலக்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள் பொறுமையாக. அப்போ தான் உங்களுக்கு நீங்களே எப்படி கலத்தி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியும். மேக்ஸிமம் இந்த வண்டி ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட்டு இன்ஜின் நாய்ஸ் இருக்கும். அதை இந்த மெத்தட் படி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். வண்டி நல்லாயிருக்கும், ஓட்டுறதுக்கே உங்களுக்கு ஸ்மூத்னஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வண்டி டேங்க் கவரை வந்து ஃபஸ்ட்டு கலத்தி விட்டுருணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வண்டி டேங்க் கவரையும் கலத்தி விடணும். அது போக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் சென்சார்லேருந்து இதுக்கு ஒரு சப்ளை போகும் எலக்ட்ரானிக் யூனிட்டுக்கு, அதையும் ரிமூவ் பண்ணிடணும். ப்ளஸ் பெட்ரோல் டேப் ஆஃப் பண்ணிவிட்டு பெட்ரோல் டியூப்பையும் ரிமூவ் பண்ணி விட்டுறணும். ப்ளஸ் டேங்க் கவர் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் மாட்டியிருப்பாங்க, அதையும் நம்ம மறக்காமல் கலத்திடணும். அப்போ தான் நம்ம டேங்க் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா டேங்கை எல்லாத்தையும் கலத்தி விட்டுட்டு ஹேண்டில் பார் ஸ்டெடியாக வச்சுட்டு ஜஸ்ட்டு பிடிச்சி தூக்குனாலே போகும். டேங்கை எப்படி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ டேங்கை ரிமூவ் பண்ணியாச்சு. டேங்க் மாட்டிருக்க இடத்துல 2 ரப்பர் புஷ் வரும். இந்த ரப்பர் புஷ் கீழே விழுந்திருந்தாலும் அதை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரப்பர் புஷ் இல்லைன்னா டேங்க் வந்து ஷேக் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா இன்ஜின் வால் டோர் கவரை வந்து கலத்தணும். இதில் 4 8 நம்பர் போல்ட்டு போட்டிருப்பாங்க. 4 8 நம்பர் போல்ட்டையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டா அந்த டாப் கவரை தனியாக எடுத்துடலாம். புஷ் பண்ணிடுங்க.
இந்த பல்சர் 135 LSங்கிறது LSங்கிற மீனிங் பார்த்தீங்கன்னா லைட் ஸ்போர்ட்டு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் 4valve இன்ஜினு, அதாவது இன்லெட்டுக்கு 2 வால்வு எக்ஸ்காஸ்ட்டுக்கு 2 வால்வு இருக்கும். இது 135cc-னாலும் 150cc-க்கு ஈக்குவலாக நல்லா பவர் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு 4valve இன்ஜின் சொன்னால் இந்த பைக் தான் இந்தியாவில். எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டியூப்பு போகும். இந்த டியூப் வந்து டைரெக்டாக ஏர் ஃபில்டருக்கு போகும். அதாவது வண்டி இன்ஜினில் உள்ள ஏர் ஃபில்டர் ஆகி ஏர் ஃபில்டருக்கு போகும். ஜஸ்ட் இந்த இன்ஜின் டாப் கவரை லைட்டாக 2 தட்டு தட்டிட்டு மேல் நீக்கி தூக்குனீங்கனாலே தனியாக வந்துடும். அவ்வளோதான், ஈஸியாக எடுத்துக்கலாம். நம்மளோட முக்கியமான பார்ட் இங்கே தான் இருக்குது. இப்போ டைமிங் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ டைமிங் செயினை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுதான் டைமிங் செயின். நம்ம செயின் ப்ராக்கெட் மாற்றுற மாதிரி இதுக்கும் ஒரு பர்டிகுலர் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது. அதாவது ஒரு 40,000 கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டியாட்டி சேஞ்ச் பண்ணால் தான் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இது எப்படி செக் பண்ணுறதுனா, ஒரு விரலை உள்ளே விட்டுட்டு இப்படி அமுக்கி பார்க்கணும். இப்படி அமுக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விரல் உள்ள ஈஸியாக உள்ள அமுக்கிட்டு போயிடுது. அப்போ கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு தான் அர்த்தம். இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு டென்ஷனர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் இந்த ஸ்பேனரை அட்ஜஸ்ட் பண்ணாலே போதும். இது 13ஆம் நம்பர் இருக்கும், சில வண்டியில் 10ஆம் நம்பர் போட்டிருப்பாங்க. இதை அட்ஜஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு நம்ம டைமிங் செயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆகும். அதையும் எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு செக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்ஜின் ஆலை பற்றி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது லூஸாக இருந்தால் என்ன ஆகும்னா, மைலேஜ் கிடைக்காது, ப்ளஸ் சலன்னு சவுண்டு கேட்கும். உங்களுக்கு இந்த டைமிங் செயினுக்கு ரெண்டு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து டென்ஷனர் மூலமாக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு லீஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த லீஃப் டேமேஜ் ஆகிட்டுனாலுமே உங்களுக்கு டைமிங் செயின் வந்து நீங்கள் எத்தனை வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணாலுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா ஷேக் இருக்குது, ஓரளவு டைட்டாக இருக்கணும், கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ரேஸ் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா கார்பரேட்டரில் உள்ள பெட்ரோலில் வண்டி ஸ்டார்ட் ஆகுது. சவுண்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், டைமிங் செயின் சவுண்ட் ரொம்ப தான் இருக்குது. இது ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னா ரேஸ் பண்ணக்கூடாது. எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காண்டி தான் மெயினாக ஆயில் வேஸ்ட்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வால்வு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கு வந்து 30 டைம் அடிக்குமா, இன்லெட் வால்வும் எக்ஸ்காஸ்ட் வால்வும். அதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இன்லெட் அடிக்கும்போது எக்ஸ்காஸ்ட் ஆஃபில் இருக்கும். வண்டியில் பெட்ரோல் இல்லை, அதானே உங்களுக்கு ஆஃப் ஆகுது. வண்டியில் உள்ள வால்வு சவுண்டை பாருங்கள், கிளியராக உங்களுக்கே கேட்கும். சவுண்டு பயங்கரமாக அடிக்குது. டைமிங் செயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வர டென்ஷனரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டைமிங் செயின் வந்து டைட் ஆகும். அது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்கில் டைமிங் செயின் வந்து டைட் பண்ணக்கூடியது வந்து நம்ம இங்கே டைப் பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அங்கே டைட் வரும். ஓவர் டைட்டும் வைக்கக்கூடாது, மீடியம் டைட்டில் வைக்கணும். இன்லெட் வால்வு சவுண்டு வருது. ஸோ டைமிங் செயினை டைட் பண்ணிடலாம். டைமிங் செயினை டைட் பண்ணியாச்சு.
இப்போ டைமிங் செயினை இப்போ நம்ம கையை வச்சு அமுக்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஓரளவு ஓகே தான். டென்ஷன் லைட்டாக இருக்குது, லைட்டாக டென்ஷன் இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வால்வு சவுண்டு அதிகமாக தான் இருக்குது, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வால்வு கிளியரன்ஸ் எப்படி செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படி ஷேக் பண்ணும்போது சவுண்டு கேட்கணும். இன்லெட் வால்வு 0.5 mm அவுட்லெட்டு 0.10 வைக்கணும். அந்த ஏடியும் சொன்னால் அட்வான்ஸு, பிஸ்டன் டாப்பு, ஈவுனா லேட்டாக ஃபயரிங் ஆகக்கூடியது. இந்த டீங்கிறது வந்து நம்மளுக்கு டைரெக்டாக மேலே இருக்கணும். இந்த 2 கோடு வந்து இதில் டைமிங் செயின் ப்ராக்கெட்டில் 2 கோடு இருக்கும். 2 கோடு வந்து இந்த சைடு இருக்கணும். இந்த டாப்பு பொசிஷனில் பிஸ்டன் இருக்கும்போது என்ன ஆகும்னா இன்லெட் வால்வும் ஷேக் ஆகணும், எக்ஸாஸ்ட் வால்வும் ஷேக் ஆகணும். ரெண்டுக்குமே நம்ம அப்போ தான் கிளியரன்ஸ் பார்க்க முடியும். நெத்தி அடின்னு சொல்லுவாங்க, அதாவது மேலையும் கீழையும் ஆடுதான்னு சொல்லி செக் பண்ணணும். மேலையும் கீழையும் ரொம்ப ஆடக்கூடாது, லைட்டாக ஆடினா பிரச்சனை இல்லை. இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஷேக் இருக்குது. எக்ஸ்காஸ்ட் வந்து ஆஃப் டைமிங், பிஸ்டன் வந்து கொஞ்சம் கீழே போனதுனால இப்போ இது ஷேக் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ இந்த செயினை வந்து கிக்கரை இப்படி லைட்டாக இப்படி ஆட்டும்போது அந்த டீங்கிற பொசிஷன் வந்து டாப்புக்கு வர்ற மாதிரி நம்ம கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா டீங்கிற பொசிஷனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டேன். இன்ஜினும் கொஞ்சம் கிராஸாக இருக்கிறதுனால டீங்கிற பொசிஷன் நம்மளுக்கு டைரெக்டாக மேலே இருக்குது. இந்த 2 கோடுமே ஆப்போசிட்டில் கொஞ்சம் ஈக்குவலாக பேரலாக இருந்த மாதிரி தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்லெட்டையும் எக்ஸ்காஸ்ட் வால்வையும் நம்ம வால்வு கிளியரன்ஸ் பார்க்கலாம். 0.5 mm வைக்கணும். இந்த டூல் பேர் தான் கொடை. இந்த டூலை வந்து நம்ம மேலே இப்படி நெத்தியில் ஃபஸ்ட்டு மாட்டிக்கணும். இதுதான் வால்வு கிளியரன்ஸ் பார்க்கக்கூடிய பிளேடு. இப்போ இந்த டூல் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா நம்ம நார்மல் சேவிங் பிளேடையும் யூஸ் பண்ணி கிளியரன்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வேல்யூ போட்டிருக்கும், 0.05, 0.06 அந்த மாதிரி வேல்யூ போட்டிருக்கும். நம்மளுக்கு வந்து எதில் வைக்கணும் பார்த்தீங்கன்னா 0.5 mm வைக்கணும். 0.5 mm இதை வந்து நம்ம இந்த 2க்கும் கேப்பில் விட்டு பார்க்கணும். ஃப்ரீயாக போயிட்டு வருதான்னு சொல்லி பார்க்கணும். ஃப்ரீயாக போயிட்டு வருது, ஆனாலும் ஷேக் இருக்க போய் தான் ஆடுது. அதனால் இதை நல்லா டைட் பண்ணணும். ஆ 0.05 mm இன்லெட்டில் உள்ளே வச்சுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் போல்ட்டை வச்சு ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிவிட்டு வால்வு டையை வச்சு நம்ம டைட் பண்ணணும். கொஞ்சம் நல்லா லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணியாச்சு. நல்லா ஃப்ரீயாக ஆக்கிட்டு 0.5 mm வால்வு கிளியரன்ஸை உள்ளே கொடுக்கணும். உள்ளே கொடுத்துட்டு மேலே உள்ள வால்வு டையை வச்சு டைட் பண்ணணும். டைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா லாக் ஆகிட்டு இந்த மாதிரி லாக் ஆகணும். லாக் ஆகும்போது நல்லா ஸ்லோவாக இதை ரிலீஸ் பண்ணணும். ஓகே, இப்போ ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு வரணும். இந்த மாதிரி ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு வந்தால் தான்
வால்வு கிளியரன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். சைட்லேயும் விட்டு பார்க்கணும். இது வந்து ஒவ்வொரு வண்டிக்கு ஒவ்வொரு இதாக மாறும் இந்த வால்வு கிளியரன்ஸ். பல்சர் 135க்கு 0.5 mm இன்லெட்டு, எக்ஸாஸ்ட்டு 0.10 mm. இது வந்து தெரிலனா கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அந்தந்த வண்டி மாடல் அடித்து வால்வு கிளியரன்ஸ் அடித்தாலே வந்துடும். இப்போ இதை அப்படியே பிடிச்சிட்டு இந்த டையை எடுத்துட்டு இதை டைட் பண்ணால் போதும். 9ஆம் நம்பரை வச்சு நல்லா டைட் பண்ணிடணும். லூஸ் விடக்கூடாது. டைட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு வாட்டி செக் பண்ணிடணும். ஏன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, 0.5 mm கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது அதோட கூடின வால்வையும் வச்சு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இது வந்து 0.20 mm. இது உள்ளே போகுதான்னு பார்த்தீங்கன்னா போகலை. 0.5 mm மட்டும் தான் போகுது. இதே மாதிரி இன்லெட்டில் உள்ள 2 வால்வுக்கு, அதே மாதிரி எக்ஸ்காஸ்ட்டில் உள்ள வால்வுக்கும் நம்ம செக் பண்ணிடணும். வால்வு கிளியரன்ஸ் பார்க்கக்கூடிய மெத்தட் இப்படி தான். ஓகே, இதே மாதிரி 4 இதுலேயும் செக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணியாச்சு. சேம் மெத்தட் தான். நல்லா லூஸ் பண்ணிவிட்டு 0.5 mm வச்சுட்டு வால்வு டை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கணும். ஓகே, டைட் ஆகிட்டு ஓகே. எந்த இடத்துல டைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியே எடுக்கும்போது ரிலீஸ் ஆகுதோ அந்த பாயிண்ட்டை நம்ம செட் பண்ணிட வேண்டியதான். ஓகே, இப்போ இதே பாயிண்டில் வச்சுட்டு மேலே உள்ளதை டைட் பண்ணிட வேண்டியதான். டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லாஸ்ட்டாக செக் பண்ணிக்கணும். இந்த சவுண்டு கேட்கணும். ஃபுல் டைட்டு வச்சிட்டிங்கன்னா வால்வு வந்து உடஞ்சிரும். ஃப்ரீயாக போயிட்டு வருது. ஓகே தான். அடுத்து எக்ஸாஸ்ட் வால்வு செக் பண்ணலாம். இப்போ எக்ஸாஸ்ட் வால்வு எப்படி செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இன்லெட் வால்வோட எக்ஸாஸ்ட் வால்வு வந்து எப்போவுமே அதிகமாக தான் இருக்கணும். ஃப்ரீயாக போயிட்டு வருது. அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு 9ஆம் நம்பர் ஸ்பேனர் வச்சு லூஸ் பண்ணிவிட்டு டையை வச்சு டைட் பண்ணிவிட்டு திருப்பி மாட்ட வேண்டியதான். இங்கே வாங்கியா, அங்கேருந்து பார்த்தா இது தெரியுமாயா? இங்கே வாங்கண்ணா, இந்த சைடு டைட் பண்ணுறதுக்கு சன்செட்டு போயிடும்.
அதே மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு 0.10 mm வால்வு கிளியரன்ஸ் செட் பண்ணணும். ஓகே, ஓகே, இதான் பாயிண்ட். இதோட பாயிண்ட்டு டைட் பண்ணிட வேண்டியதான். டைட் பண்ணும்போது மேலே உள்ளது வந்து அசையக்கூடாது. செக் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு வாட்டியும் உள்ளோட்டு பார்த்துக்கணும். ஓகே, 0.10 mm. ஓகே, 4 வால்வுன்றதுனால அந்த வண்டியில் வந்து நிறைய வால்வு கிளியரன்ஸ் பார்த்த மாதிரி இருக்கும். ஹீரோ ஹோண்டா மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா 2 வால்வு தான் இருக்கும். இப்போ வால்வு கிளியரன்ஸ் ப்ளஸ் டைமிங் செயினையும் டைட் பண்ணியாச்சு. ரெண்டையும் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியோட நாய்ஸு ரிமூவ் ஆகுதா கொஞ்சமாட்டு குறையுதான்னு சொல்லி செக் பண்ணலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அந்த டக் டக் சவுண்டு போயிட்டு இப்போ பழைய டக் டக் சவுண்டுக்கும் இப்போவும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது கண்டிப்பாக. வால்வு சவுண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டுக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. இந்த வால்வு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கு 30 டைம் அப் அண்ட் டவுன் ஆகுமா, ஸ்லோவாக ஆர்பிஎம்ல 600 ஆர்பிஎம்லேயே. வால்வு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம கேஸ்கெட்டில் போட்டிருக்க பழைய அனபேண்டு பேஸ்ட்டை எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக போட்டுட்டு இதை நல்லா எதுவும் பேஸ்ட் இருந்துச்சுன்னா நல்லா சுரண்டிட்டு அதுலேயுமே உங்களுக்கு ஆயில் பிசுக்கு எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அனபேண்டு பேஸ்ட் போட்டு லாக் பண்ணிட வேண்டியதான். எல்லாம் ஃபைனலாக முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து கேஸ்கெட்டில் பேக்கிங் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பாதி பேருக்கு தெரியாமல் இருக்கும். எல்லாம் கடத்தி இது பண்ணணுமே அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஒயிட் கலர் பேஸ்ட் வாங்குங்க அனபேண்டு. அதான் வந்து நம்மளுக்கு பேஸ்ட் ஒட்டியிருக்க மாதிரியே இன்ஜினோட பார்த்தாலுமே இன்ஜினோட பார்த்த மாதிரியே இருக்காது. நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போதும் அந்த இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பேஸ்ட் அந்த மாதிரி கையில் நல்லா எடுத்துட்டு 2 கையிலையுமே ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். நல்லா 2 கையிலையும் வச்சுட்டு இப்படி நல்லா ராவிக்கோங்க. ராவிட்டு ஒரு கையால் அப்படியே பிடிச்சி அப்படியே பூ மாதிரி அப்படியே போட்டு அப்படி கொண்டு வந்துட வேண்டியதான். 3 விரலை மட்டும் யூஸ் பண்ணால் போதும், நல்லா ஒட்டிக்கிடும். ரொம்ப பசை மாதிரி போடணும்னு அவசியமே கிடையாது. இந்த பேஸ்ட்டு சரியாக போடலைனாலுமே அவங்களுக்கு லீக் ஆகிட்டுருக்கும், ஏர் உள்வாங்கும், அப்படி நிறைய பிரச்சனை வரும். அதனால் போடுறது வந்து கரெக்டாக அப்படி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், லைட்டாக போட்டாலே போதும். இன்ஜின் டைமிங் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணியாச்சு. ஃபைனலாக பேக்கிங் எல்லாமே நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா டேங்க்லாம் மாட்டுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஃபியூல் சென்சார் ஒயரை கண்டிப்பாக மாட்டிருக்கணும். மஞ்சள் கலரில் இருக்கும். அதுபோக பார்த்திங்கன்னா பெட்ரோல் டியூப்பை மறக்காமல் கனெக்ட் பண்ணியிருக்கணும். அதுபோக பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணால் டேங்க் ப்ரீத்தர் ஓஸ் இருக்கும், அந்த ஓஸையுமே மடங்காமல் கீழே விட்டுறணும். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இன்ஜின் கொஞ்சம் ஃபஸ்ட்டுக்கு ஸ்மூத்னஸாக கண்டிப்பாக இருக்கும். ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட் இருக்காது. இந்த ரேசிங்கை மட்டும் கூட்டி வச்சுக்கலாம். இப்போ தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். காய விட்டுட்டு பெட்ரோல் ஃப்ளோ கொஞ்சம் இறங்காமல் இருக்கலாம். ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆகிட்டு சவுண்டு அந்தளவுக்கு இல்லைன்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டுக்கு நல்லா குறைஞ்சிட்டு வால்வு சவுண்டு குறைஞ்சிட்டு கம்ப்ளீட்டாக.
இதுக்கு மேலே குறைச்சா வண்டி இன்ஜின் ஆஃப் ஆயிரும்.